ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மஹாஸ் குக்கிங் ஜங்ஷன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ரவையை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவை எடுத்துக்கலாம். அடுத்ததில் 1/2 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் 1 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு 30 நிமிஷத்துக்கு மூடி வச்சுடுங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதில் 2 பச்சை மிளகாயை சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக சாப் பண்ண கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு சின்ன பேனில் எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த பேட்டரை இதில் ஊற்றிடுங்க. இப்போது இந்த ஏர் பபிள்ஸ்லாம் போகிற வரைக்கும் லைட்டாக டேப் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக மேலே கருப்பு எள்ளு தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். வேணும்னா தூவிக்கலாம், வேண்டாம்னா தாராளமாக தவிர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு வயர் ஸ்டாண்ட் ப்ளேஸ் பண்ணிடுங்க. அடுத்து இதில் 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து இந்த பேனை உள்ளே வச்சுடுங்க. இப்போது ஒரு 30 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு சின்ன நைஃப் விட்டு இந்த மாதிரி போக் பண்ணி பார்த்தீங்கன்னா நைஃப்பில் அந்த பேட்டர் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் அது கம்ப்ளீட்டாக வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு சைட்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி நீட்டாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டோம் அப்படின்னா நீட்டாக வரும், ஸ்பாஞ்சியாக. இப்போது ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு லைட்டாக பொரியட்டும். இந்த மாதிரி நீட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. நம்ம வேக வச்சிருந்த பேட்டரை இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். இப்போது 2 பக்கமும் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஈஸியாக ரவா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கூட சாப்பிடலாம். இந்த ரெசிபியை ஏதாச்சும் ஒரு சட்னி கூட வச்சு சாப்பிட்றப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மஹாஸ் குக்கிங் ஜங்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.